வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். மும்பையில் நடைபெறும் மூன்று நாள் உலக கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு காணொலி மூலம் தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. உலக கடல்சார் இந்திய உச்சி மாநாட்டில் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு திரட்ட இலக்கு மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால். இந்தியா வியட்நாம் வர்த்தகத்தை 20 பில்லியன் டாலராக அதிகரிக்க முடிவு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் 46 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டங்களின் சட்டம் ஒழுங்கு குறித்து ஆய்வு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது. போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் நாளை இஸ்ரேல் செல்கிறார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தகவல். உலகக்கோப்பை கிரிக்கெட் இலங்கை அணியை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்தது ஆஸ்திரேலியா. விரிவான செய்திகள். உலகளாவிய கடல்சார் இந்திய உச்சி மாநாட்டில் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு திரட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நாடு வேகமான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக தெரிவித்தார். உலகளாவிய கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு மூலம் 300க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் முதலீடுகளை திரட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். दुनिया के सबसे लोकप्रिय नेता प्रधानमंत्री नरेंद्र मोदी जी के नेतृत्व में आप सबको मालूम है देश कैसे विकास के रास्ते पर तेज से चलने लगा है और परम आदरणीय प्रधानमंत्री जी की कुशल नेतृत्व ने आज देश को मजबूत बनाने में जो शक्ति दी है साहस दी है जो दिशा निर्देश दी है इसकी वजह से आज भारत जाग उठा है और भारत परम आदरणीय प्रधानमंत्री जी के नेतृत्व में ही दुनिया की अगली कम ही समय के अंदर तीसरी बड़ी अर्थव्यवस्था बनने जा रहा है। उसी दिशा को आगे बढ़ाने के सिलसिले में आज से हमारे मुंबई में மும்பையில் உலகளாவிய கடல்சார் இந்தியா உச்சி மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் தொடங்கி வைத்து பேசி வருகிறார். அதன் நேரலையை தற்போது பார்க்கலாம். ஆர்த்திக் சங்கட் சே கீரி துனியா மே பாரத் கி அர்த்தவ்யவஸ்தா லகாதார் மஜ்பூத் ஹோ ரஹி ஹை வோ தின் தூர் நஹி ஜப் பாரத் दुनिया की टॉप 3 इकोनॉमिक पावर में उसमें से एक होगा। हम सब जानते हैं कि दुनिया का मैक्सिमम ट्रेड सी रूट से ही होता है। पोस्ट कोरोना वर्ल्ड में आज दुनिया को भी रिलायबल और रेजिलियंट सप्लाई चेन्स की जरूरत है। इसलिए ग्लोबल मैरिटाइम इंडिया समिट का ये एडिशन बहुत महत्वपूर्ण हो गया है। साथियों, इतिहास साक्षी है
कि जब भी भारत की मैरीटाइम कैपेबिलिटी मजबूत रही है, देश और दुनिया को इससे बहुत लाभ हुआ है। इसी सोच के साथ बीते 9-10 वर्षों से हम इस सेक्टर को सशक्त करने के लिए योजनाबद्ध तरीके से काम कर रहे हैं। हाल ही में भारत की पहल पर एक ऐसा कदम उठाया गया है जो 21वीं सदी में दुनिया भर की मैरीटाइम इंडस्ट्री के कायाकल्प का सामर्थ्य रखता है। G20 समिट के दौरान इंडिया, मिडल ईस्ट, यूरोप इकोनॉमिक कॉरिडोर पर ऐतिहासिक सहमति बनी है। सैकड़ों वर्ष पहले सिल्क रूट ने वैश्विक व्यापार को गति दी थी। ये रूट दुनिया के कई देशों के विकास का आधार बना था। अब ये ऐतिहासिक कॉरिडोर भी रीजनल और ग्लोबल ट्रेड की तस्वीर बदल देगा। नेक्स्ट जनरेशन मेगा पोर्ट्स और इंटरनेशनल कंटेनर ट्रांसशिपमेंट पोर्ट, इसका निर्माण, आइलैंड डेवलपमेंट, इनलैंड वॉटरवेज, मल्टी मॉडल हब्स का विस्तार, ऐसे कई बड़े काम इस योजना के तहत किए जाने हैं। इस कॉरिडोर से बिजनेस कॉस्ट कम होगी, लॉजिस्टिकल एफिशिएंसी बढ़ेगी, पर्यावरण का नुकसान कम होगा और बड़ी संख्या में जॉब्स का भी निर्माण होगा। इन्वेस्टर्स के पास ये एक बड़ा अवसर है कि वो भारत के साथ जुड़कर इस अभियान का हिस्सा बने। फ्रेंड्स, आज का भारत अगले 25 वर्षों में विकसित होने के लक्ष्य पर काम कर रहा है। हम हर सेक्टर में क्रांतिकारी परिवर्तन ला रहे हैं। हमने मैरीटाइम इंफ्रास्ट्रक्चर के पूरे इकोसिस्टम को मजबूत करने के लिए लगातार काम किया है। बीते एक दशक में भारत के मेजर पोर्ट्स की कैपेसिटी डबल हो चुकी है। कंटेनर वेसल्स का जो टर्न अराउंड टाइम आज से 9-10 साल पहले 2014 में करीब 42 आवर्स था, वो 2023 में 24 आवर्स से 24 घंटे से कम रह गया है। पोर्ट कनेक्टिविटी को मजबूत करने के लिए हमने हजारों किलोमीटर की नई रोड्स बनाई है। सागरमाला प्रोजेक्ट से भी हमारे कोस्टल एरिया का इंफ्रास्ट्रक्चर मजबूत किया जा रहा है। ये सारे प्रयास एम्प्लॉयमेंट जनरेशन और ईज ऑफ लिविंग को कई गुना बढ़ा रहे हैं। फ्रेंड्स, पोर्ट्स फॉर प्रॉस्पेरिटी और पोर्ट्स फॉर प्रोग्रेस का हमारा विजन धरातल।
பிரதமர் நரேந்திர மோடியுடன் அமெரிக்காவை சேர்ந்த கூகுள் மற்றும் ஆல்பபெட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை காணொலி மூலம் கலந்துரையாடினார். அப்போது இந்தியாவில் மின்னணு பொருட்களின் உற்பத்தி துறையை விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. பிரதமர் மோடியுடனான ஆலோசனை குறித்து பெருமிதம் தெரிவித்துள்ள சுந்தர் பிச்சை இதுகுறித்து எக்ஸ் இணையதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ளார். ஹெச்பி நிறுவனத்துடன் இணைந்து கூகுள் இந்தியாவில் குரோம் திட்டங்களை உற்பத்தி செய்வது குறித்து பிரதமர் பாராட்டு தெரிவித்ததாகவும் பிரதமர் உடனான சந்திப்பு மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். இந்திய மொழிகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் சிறந்த நிர்வாக கட்டமைப்பை அமைக்கும் கூகுளின் முயற்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு தெரிவித்ததாகவும் சுந்தர் பிச்சை கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்திநகரில் கூகுள் நிறுவனம் சார்பில் உலகளாவிய நிதி தொழில்நுட்ப மையம் அமைப்பதை பிரதமர் வரவேற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் வரும் டிசம்பர் மாதம் நடைபெற இருக்கும் செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமான உலகளாவிய மாநாட்டில் கூகுள் நிறுவனம் பங்கேற்க பிரதமர் மோடி அழைப்பு விடுத்ததாகவும் சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். நாடு சுதந்திரமடைந்த பிறகு முதல் முறையாக காஷ்மீரில் உள்ள சர்தா கோவிலில் நவராத்திரி பூஜை நடைபெற்றுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நவராத்திரி பண்டிகை தொடங்கப்பட்டு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கொல்கத்தாவில் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற துர்கா பூஜையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். இந்நிலையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அமித்ஷா, நாடு சுதந்திரமடைந்த பிறகு முதல் முறையாக காஷ்மீரில் உள்ள சர்தா கோவிலில் நவராத்திரி பூஜை நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். சர்தா கோவிலின் புனரமைப்பு பணிகளுக்கு பிறகு கடந்த மார்ச் மாதம் 23ஆம் தேதி சர்தா கோவிலை தாம் திறந்து வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகளினால் ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டதையே இது உணர்த்துவதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மின்சாரம் மற்றும் பயோ எத்தனால் எரிபொருள் மூலம் செயல்படும் வாகனங்களால் எரிபொருள் செலவு மிகவும் மிச்சப்படுத்தப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், BS6 உமிழ்வு கட்டுப்பாட்டு விதிமுறைகளின் அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் எத்தனால் எரிபொருள் மூலம் செயல்படும் வாகனங்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். இத்தகைய வாகனங்கள் 60% மின்சாரத்தின் மூலம் 40% பயோ எத்தனால் மூலம் செயல்படும் என்றும் அவர் விளக்கம் அளித்தார். இத்தகைய வாகனங்கள் மூலம் எரிபொருள் செலவு மிச்சமாகும் என்றும் 1 லிட்டர் எரிபொருள் 25 ரூபாய்க்கு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அமைச்சர் நிதின் கட்கரி அப்போது குறிப்பிட்டார். 100% பயோ எத்தனால் பர் வேர்ல்ட் கி பைலி ஹே ஜோ ये जो अपने जो एनवायरमेंट के जो स्टैंडर्ड्स है ना BS उस स्टैंडर्ड में BS6 में वर्ल्ड की पहली है. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஒஸ்ராபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கட்சியாக பாஜக திகழ்கிறது என்று தெரிவித்தார். BRS கட்சி அரசியல் ஊழல் அபரிமிதமாக அதிகரித்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். முதலமைச்சரின் குடும்பத்தினரின் ஊழல் மாநிலத்தில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பேசப்படுவதாக கூறிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் BRS கட்சி ஆட்சியில் தெலுங்கானா எந்த முன்னேற்றத்தையும் அடையவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். ராணி ருத்ரமா और कुमरम भीमा के अद्भुत शौर्य और पराक्रम को कौन भूल सकता है जिसका यशोगान केवल तेलंगाना ही नहीं बल्कि सारे भारत में किया जाता है. इस धरती का मेरे बहनों भाइयों एक ऐतिहासिक महत्व है और इसलिए मैं एक बार तेलंगाना की धरती को और तेलंगाना की धरती पर रहने वाले लोगों का मैं शीश झुकाकर हार्दिक अभिनंदन करता हूं. मैं उनका स्वागत करता हूं. இந்தியா வியட்நாம் இடையிலான வர்த்தக விற்றுமுதலை விரைவில் 20 பில்லியன் டாலராக அதிகரிக்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். 4 நாள் பயணமாக வியட்நாம் சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று அந்நாட்டு தலைநகர் ஹனோயில் வியட்நாம் வெளியுறவு அமைச்சர் புய்தான் சனை சந்தித்து பேசினார். அப்போது வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா வியட்நாம் இடையிலான ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜாங்க உறவு ஏற்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் தபால் தலைகளையும் அவர்கள் வெளியிட்டனர்.
பின்னர் 18வது கூட்டு ஆணைய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக விற்றுமுதலை விரைவில் 20 பில்லியன் டாலராக அதிகரிக்க இந்தியாவும் வியட்நாமும் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல், முதலீடு, கல்வி, பயிற்சி, அறிவியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது, இந்தோ பசிபிக் பிராந்தியம் குறித்த கண்ணோட்டம், உலக விவகாரங்களில் இரு நாடுகளின் ஈடுபாடு, பல நாடுகள் இடம்பெற்றுள்ள பல்வேறு அமைப்புகளில் இந்தியா வியட்நாம் இடையிலான ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இந்த கூட்டு ஆணையக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக வியட்நாம் ராஜி அகாடமியில் தாம் உரையாற்றியது குறித்தும் குறிப்பிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் சர்வதேச உறவுகள், வெளிநாட்டு கொள்கைகள் குறித்து இந்த அகாடமி ஆராய்ச்சி மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கூட்டமைப்பான ஆசியானின் முக்கியத்துவம் குறித்தும் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ள குவாட் கட்டமைப்பின் பங்களிப்பு குறித்தும் தாம் பேசியதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே வியட்நாம் பிரதமர் ஃபான் மின் சின்னையும் அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. ககன்யான் விண்கலத்தை விண்ணுக்கு அனுப்பி பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு கொண்டுவரும் திட்டத்தில் முதல்கட்ட சோதனை வரும் 21ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மனிதர்களை விண்கலம் மூலம் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் 400 கிலோமீட்டர் தொலைவு வரை கொண்டு சென்று பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு கொண்டுவரும் ககன்யான் திட்டத்தை அடுத்த ஆண்டு இஸ்ரோ செயல்படுத்தவுள்ளது. இதற்கான பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் முதல்கட்ட சோதனை வரும் 21ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்று இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. விண்கலத்துடன் செல்லும் TV-D1 ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவில் அமைந்துள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து வரும் 21ஆம் தேதி காலை 7 மணி முதல் 9 மணிக்குள் சோதனை அடிப்படையில் ஏவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்கலத்தை விண்ணுக்கு கொண்டு செல்லும் ராக்கெட் அதனை பூமியிலிருந்து 17 கிலோமீட்டர் உயரத்தில் விடுவிக்கும். இதன் பின்னர் விண்கலம் பாராசூட் உதவியுடன் வங்காள விரிகுடாவில் இறங்கி பூமிக்கு திரும்பும். பின்னர் அந்த விண்கலம் கடலிலிருந்து மீட்கப்படும். விண்கலம் விண்ணை நோக்கி பயணிக்கும் போது ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதிலிருந்து வீரர்கள் உடனடியாக வெளியேறுவதற்கான சோதனைகளும் நடத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். உலகளவில் 3வது மிகப்பெரிய உள்நாட்டு விமான சேவை 2022-23 நிதியாண்டில் 294 மில்லியனுக்கும் அதிகமானோர் விமானத்தில் பயணித்துள்ளனர். உலகளவில் 2வது மிகப்பெரிய பயணிகள் ரயில் சேவை 2022-23 நிதியாண்டில் 7 மில்லியனுக்கும் அதிகமானோர் இந்திய ரயில்வேயில் பயணித்துள்ளனர். உலகளவில் 4வது மிகப்பெரிய சரக்கு ரயில் சேவை 2022-23 நிதியாண்டில் 1512 மில்லியன் டன்கள் அளவுக்கு சரக்குகள் கொண்டு செல்லப்பட்டன. உலகளவில் 4வது மிகப்பெரிய நிறுவப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன் கடந்த 8 ஆண்டுகளில் 92.2% அளவிற்கு 178 GW ஆக அதிகரிப்பு. உலகளவில் 2வது மிகப்பெரிய தரவுகள் பெறும் நாடாக முன்னேற்றம் 2022ஆம் ஆண்டில் ஒரு காலாண்டில் 14 மில்லியனுக்கும் அதிகமான தரவுகள் தரவுகள் செலவு 97% அளவு குறைந்தது. 2023ஆம் ஆண்டில் 1 GB 0.11 அமெரிக்க டாலர் என்ற அளவிற்கு குறைந்துள்ளது. இது உலகளவில் மிக குறைந்த செலவாகும். உலகின் மிக உயரமான பாலத்தை இந்தியா கட்டி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தாரோத்தில் ஜெனாப் ஆற்றுக்கு மேல் 359 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்படும் இந்த பாலத்தில் 1315 கிலோமீட்டர் நீளத்திலான எஃகு வளைவு பாலத்தில் உள்ள அலை தாங்கிக்கு உறுதி சேர்க்கிறது. உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை 10,000 அடி உயரத்தில் 9.02 கிலோமீட்டர் நீளத்திலான அடல் சுரங்கப்பாதை இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மணாலியையும் லாகுல் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கையும் இணைக்கிறது. செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தை ஊழலற்ற மாநிலமாக உருவாக்க பாஜக பாடுபடும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரையின் 3வது கட்ட யாத்திரையில் நேற்று அமைச்சர் பியூஷ் கோயல் பங்கேற்றார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த யாத்திரையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் எல் முருகன், அனைவருக்கும் வீடு கட்டிக் கொடுப்பது, விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவது என பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். நாளை
நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இந்தியாவில் மிக முக்கிய சக்தியாக பாஜக வளர்ந்து வருவதாகவும், காங்கிரஸ், திமுக போன்ற ஊழல் கட்சிகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் கூறினார். தமிழகத்தை ஊழலற்ற மாநிலமாக உருவாக்க பாஜக பாடுபடும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய அரசு செயல்படுத்தி வரும் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் 46 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். தேயிலை உற்பத்தியாளர்கள் மற்றும் சிறு தேயிலை விவசாயிகள் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலிடம் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். இதுகுறித்து தமது எக்ஸ் இணையதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் இணைந்து தேயிலை விவசாயிகளின் கோரிக்கைகள் மற்றும் தேவையான வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் உடனிருந்ததாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கான திறன் அறியும் நிகழ்ச்சி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சிவவாத்தியம், பரதநாட்டிய நடனம், சிலம்பாட்டம், பேச்சு போட்டி, களிமண் காகிதம் சிற்பக்கலை, வாத்திய இசை, மலர் கம்பம், யோகா போன்ற பல்வேறு துறைகளில் மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவர்களின் திறமைகளையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் ஆளுநர் அப்போது பாராட்டினார். பின்னர் பேசிய ஆளுநர், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றார். இளைய சமுதாயத்தை ஊக்கப்படுத்தவும் அவர்களுடைய திறமையை மிளறச் செய்வதற்கும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாகவும், அனைவரும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மாணவர்களின் திறமைகளை வெளியே கொண்டு வருவதற்கு ஆளுநர் அலுவலகம் எப்போதும் துணை நிற்கும் என்றும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களின் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். இந்த 4 மாவட்டங்களின் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் நடவடிக்கைகள் குறித்தும் முதலமைச்சர் ஆலோசனை நடத்துகிறார். சம்பந்தப்பட்ட 4 மாவட்டங்களின் ஆட்சியர்கள், காவல்துறை உயரதிகாரிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். இஸ்ரோ திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வரும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இஸ்ரோ தலைவர் சோம்நாத் நேற்று நேரில் சந்தித்து பேசினார். அப்போது சந்திரயான் 3, ஆதித்யா உள்ளிட்ட திட்டங்களின் வெற்றிக்காக சோம்நாத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சோம்நாத், சந்திரயான் திட்டங்களுக்கு பணியாற்றிய விஞ்ஞானிகளை பாராட்டியதற்காக முதலமைச்சரை நேரில் சந்தித்து நன்றி கூறியதாக தெரிவித்தார். இஸ்ரோ திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக முதலமைச்சர் தன்னிடம் உறுதியளித்திருப்பதாக கூறிய அவர், சிறிய ரக ராக்கெட்டுகளை குலசேகரப்பட்டினத்திலிருந்து ஏவ முடியும் என்றும் விளக்கம் அளித்தார். இன்னைக்கு இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்தது. ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி டு மீட் த ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஸ்ரீ ஸ்டாலின். ஐ கேம் டு தேங்க் ஹிம் ஃபார் இஸ் சப்போர்ட் for ISRO, for honoring the ISRO scientist who contributed to Chandrayaan 3 program. So I presented him a model of Chandrayaan 3 to Honorable Chief Minister. I also thanked him for his support he is giving for space program in Tamil Nadu. And Tamil Nadu is... தொடர்வது விரைவுச் செய்திகள். ஈரோட்டில் சிப்கா தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் பிரச்சினைக்கு 4 மாத காலத்திற்குள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தலைமையில் பெருந்துறை சிப்கா தொழிற்பேட்டை வளாகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டார். இதில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சிப்கா தொழிற்பேட்டை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு அமைத்து ஆலைகளில் 24 மணி நேரமும் தொடர் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், இந்த ஆய்வின் போது பாதிக்கப்பட்ட பொதுமக்களும் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
விழுப்புரத்தில் கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சைகளுக்கான சிறப்பு முகாம் மற்றும் விழிப்புணர்வு கண்காட்சியில் 300க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. மத்திய மாநில அரசுகளின் கால்நடைத்துறை சார்பில் கோலியனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காக்குப்பம் கிராமத்தில் நடைபெற்ற இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் பழனி துவக்கி வைத்தார். சிறப்பு கண்காட்சியில் ஆடு மாடுகளுக்கு வழங்கப்படும் தீவனம் மற்றும் குடற்புழு நீக்கம் மருந்து ஆகியவை குறித்தும் நோய் மற்றும் சிகிச்சை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 300 கால்நடைகளுக்கு இந்த முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஒலிம்பிக் மற்றும் பிற சர்வதேச அளவிலான போட்டிகளில் தமிழ்நாடு அரசின் சார்பில் பங்கேற்று பதக்கங்கள் வென்ற விளையாட்டு வீரர்களுக்கு அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் 3% இடஒதுக்கீட்டின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு விண்ணப்பிக்குமாறு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. வேலைவாய்ப்பு பெறுவதற்கான விண்ணப்பங்களை www.sda.tn.gov.in என்னும் இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து உரிய இணைப்புகளுடன் இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக சமர்ப்பிக்கலாம் என்று சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரு விளையாட்டு அரங்கில் இயங்குவரும் தலைமை அலுவலகத்தில் நேரிலும் விண்ணப்பங்களை வழங்கலாம் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. சுதந்திரத்தின் 75 ஆண்டுகளை நினைவுகூறும் அமிர்த பெருவிழாவை முன்னிட்டு எனது மண் எனது தேசம் இயக்கத்தின் அமிர்த கலச யாத்திரை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் உள்ள பல்வேறு கிராமப்புறங்களில் அஞ்சல் துறையின் மூலம் மண் சேகரிக்கப்பட்டு அமிர்த கலச யாத்திரை நடைபெற்று வருகிறது. எஸ்வி வனம் கிராமத்தில் நடைபெற்ற இந்த யாத்திரையில் மாவட்ட அஞ்சல் துறை, நேரு யுவகேந்திரா மற்றும் அகர சிலம்பம் குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலத்தில் பள்ளி மாணவ மாணவியர்கள் தேசத் தலைவர்களின் வேடமணிந்தும் சிலம்பம் சுற்றியும் கலந்து கொண்டனர். அஞ்சல் துறையால் சேகரிக்கப்பட்ட மண் நேரு யுவகேந்திராவிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் தில்லிக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை ஒட்டி அர்ஜுனனுக்கு பாசுபதம் அருளிய அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். நேற்று முன்தினம் தொடங்கிய நவராத்திரி உற்சவம் வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி கோவில் கொலு மண்டபத்தில் சிவபெருமானின் 64 திருவிளையாடல்களை காட்சிப்படுத்தும் பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. நவராத்திரி விழாவை ஒட்டி நேற்று அம்மன் அர்ஜுனுக்கு பாசுபதம் அருளிய அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதனை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் நவராத்திரி திருவிழாவை ஒட்டி ஸ்ரீதேவி, பூதேவி, பெருந்தேவி தாயாருடன் ஊஞ்சல் சேவையில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளினார். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோவிலில் நவராத்திரி உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. உற்சவத்தின் 3ஆம் நாளான நேற்று பெருந்தேவி ஆரஞ்சு நிற பட்டுடுத்தி வைர வைடூரிய திருவாபரணங்கள் அணிந்து சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது. பின்னர் தாயாருடன் மேள தாளங்கள் முழங்க கோவில் வளாகத்தில் உலா வந்து 100கால் மண்டபத்திற்கு வரதராஜ பெருமாள் எழுந்தருளினார். பின்னர் நடைபெற்ற ஊஞ்சல் சேவையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புக்கு இடையே கடந்த 11 நாட்களாக போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நாளை இஸ்ரேல் செல்ல இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினரை ஒடுக்குவதற்காக காசா மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. போரை ஹமாஸ் அமைப்பு தொடங்கியிருக்கிறது. ஆனால் போரை இஸ்ரேல் முடித்து வைக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக நாளை அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் மற்றும் ஜோர்டானுக்கு செல்லவிருப்பதாக டெல் அலிவ் நகரில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். President Biden will underscore our crystal clear message to any actor, state or non-state, trying to take advantage of this crisis to attack Israel. To that end, he's deployed 2 aircraft carrier groups and other military assets to the region. The president will continue to coordinate closely with our Israeli partners to secure the release of hostages taken by Hamas, including men, women, small children, Holocaust survivors. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் ஆஸ்திரேலியா 5 விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வீழ்த்தி தனது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது.
லக்னோவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் விளையாடி 43.3 ஓவரில் 209 ரன்னுக்கு ஆட்டம் இழந்தது. அந்த அணியின் விஷால் பெரேரா அதிகபட்சமாக 78 ரன் எடுத்தார். ஆஸ்திரேலிய அணியின் ஆடம் சாம்பா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். 210 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி 35.2 ஓவரில் 5 விக்கெட்டுகளை இழந்து 215 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அணியின் ஜோஷ் எங்கிஷ் அதிகபட்சமாக 58 ரன் எடுத்தார். இலங்கை அணியின் மதுசங்கா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனிடையே இன்று நடைபெறும் ஆட்டத்தில் நெதர்லாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் பிற்பகல் 2 மணிக்கு தரம்சாலாவில் நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.